ஹாய் கைஸ், இன்றைக்கி நம்ம வந்து போட் ஸ்டோன் ட்ரூ வயர்லெஸ் ப்ளூடூத் ஸ்பீக்கர் அதோட ரிவ்யூ தான் நான் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ஆக்சுவலாக வந்து 1300 rupees. நான் வந்து இந்த கிரேட் இந்தியன் சேல் அந்த மாதிரி அமேசானில் ஓடிச்சில அப்போ வந்து 800 rupeesக்கு நான் வந்து இதை பர்ச்சேஸ் பண்ணேன். ஆக்சுவலாக வந்து நிறைய மாடல்ஸ் இருக்குது. ஒரு ஸ்டோன் மாதிரிலாம் ஒரு மாடல் இருக்குது. அதை எனக்கு ஆக்சுவலாக ரொம்ப பிடிச்சிருந்து. என் தம்பியை தான் வந்து இதுதான் வேணும்னு சொல்லி கேட்டான். சரி, அவன் வந்து மாடல் சூஸ் பண்ணால் நான் கலர் சூஸ் பண்ணேன். ஸோ நாங்கள் இது வாங்கினோம். இது கூட நம்மளுக்கு வந்து என்ன வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரே ஒரு கேபிள் மட்டும் வரும். இந்த கேபிள் வந்து டைப் சிலாம் கிடையாது. இதோ நம்ம ஃபஸ்ட்லாம் யூஸ் பண்ணோம் அந்த மாதிரி ஒரு டைப் ஆஃப் கேபிள் தான் வந்து இது. ஸோ இதோட சவுண்ட் குவாலிட்டி பார்த்தா ரொம்பவே நல்லா தான் இருக்குது. நல்ல ஒரு குவாலிட்டியான ஸ்பீக்கர் தான். நான் 3 months நல்லாவே யூஸ் பண்ணிட்டோம். நல்லா இருக்குது. அதே மாதிரி வந்து சார்ஜிங் கெப்பாசிட்டிலாம் பார்த்தா ரொம்ப சொல்லிக்கிற மாதிரி இல்லைங்க. யூஸ் பண்ணிவிட்டு ஒரு 2 நாள் கழித்து பார்த்தாலே செம்மையாக சார்ஜ்லாம் வந்து இறங்கி போயிடுது. அடிக்கடி சார்ஜ் போடுற மாதிரி தான் இருக்குது. ஓகே, இப்போ இன்னும் நிறைய மாடல்ஸ் வந்திருக்கு. ஸோ வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இது எவ்வளோ காசுக்கு வருதுன்னு கேட்டால் ஓகே